ஹாய் எல்லாருக்கும் வணக்கம், வெல்கம் பேக் டு மை சேனல் கீ vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு இன்ஃபர்மேட்டிவான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இப்போ புதுசாக ஒரு ஐஎஃப்பி வாஷிங் மிஷின் வாங்கியிருக்கேன். அதை பற்றின ரிவ்யூ அண்ட் அதை எப்படி வாஷ் பண்ணுது அதை டீட்டெயில் ஃபுல்லாக இன்றைக்கி பார்க்க போகிறோம். அண்ட் வாஷிங் பண்ணியும் பார்க்க போகிறோம், எவ்வளோ க்ளீனாக இருக்குது கிளாத்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம மெஷினில் போட்டு பார்க்கக்கூடிய ட்ரெஸ் இது தான். இது ரொம்ப கரை பிடிச்சிடுச்சு. இது பழைய யூனிஃபார்ம் ட்ரெஸ், காலேஜெல்லாம் படிக்கும்போது அந்த ஒயிட் யூனிஃபார்ம் இருக்குங்களா, அந்த யூனிஃபார்ம் ட்ரெஸ். இது ஃபோல்ட் பண்ணி ஒரு கபோர்டில் போட்டு வச்சுட்டாங்களா, அது பூச்சி அந்த மாதிரி எல்லாம் பிடிச்சி இந்த மாதிரி ரொம்ப கரை பிடிச்சிருச்சு. ஸோ இதை வாஷ் பண்ணி பார்க்கலாம், இந்த கரை போகுதா அப்படின்னு ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு தான். இந்த மெஷினில் இருக்கிறதுலையே ஹை குவாலிட்டி வாஷ் இருக்கும் இல்லையா, நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அந்த ஹை குவாலிட்டி வாஷ் யூஸ் பண்ணி தான் பார்க்க போகிறோம் இந்த கரை போகுதான்னு. மேக்ஸிமம் போகாதுன்னு தான் நினைக்கிறேன், ஏன்னா இது ட்ரை வாஷ் கொடுத்தா மட்டும்தான் போகும். சரி, ட்ரை வாஷ் கொடுக்கலான்னு தான் எல்லாமே எடுத்து வச்சுருந்தோம். அப்போ தான் அந்த கெமிக்கல் வாஷ் பண்ணும்போது தான் அந்த கரை போகும். சரி, ஓகே, நம்ம மிஷினில் ட்ரை பண்ணி பார்க்கலாம் வீடியோ எடுக்கிறதுனால அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மிஷினில் வாஷ் பண்ண போகிறேன். இப்போது அந்த கரை இருக்க ட்ரெஸ் எல்லாமே போட்டாச்சு. ஆல்மோஸ்ட் எல்லா ட்ரெஸ்லேயுமே கொஞ்சமாச்சு அந்த கரை படிஞ்சிருக்கு. அது ரொம்ப வருஷமாக அந்த கபோர்டில் ஃபோல்ட் பண்ணி வச்சதுனால பூச்சி ப்ராப்ளம்ஸ் இருந்திருக்கும் போல். அதனால் அந்த கரை, அந்த பூச்சியோட வேஸ்ட் இருக்கும் இல்லையா, அந்த கரை தான். இப்போ இருக்கிறதுலையே நான் ஈகோ காட்டன் ப்ளஸ் அதில் தான் வைக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மிஷினில் ஊற வச்சு துவைக்கிற ஆப்ஷனும் இருக்குது. ஸோ அந்த ஆப்ஷன் எல்லாமே கிளிக் பண்ணிக்க போகிறேன். ஹாட் வாட்டரும் இருக்கான், 95 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் துவைக்கும். பட் நான் இப்போ ஹாட் வாட்டர் கொடுக்கல, ஜஸ்ட் நார்மலாக அந்த பியூர் காட்டன் போடுவோம்ல, ஈகோ காட்டன் ப்ளஸ் அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ரின்ஸ், எக்ஸ்ட்ரா அலாசுறது, அதுக்கப்புறம் சோக் பண்ணி வைக்கிறது, ஊற வைக்கிறது, அந்த 2 ஆப்ஷனுமே கிளிக் பண்ணிக்கிட்டேன். இது எல்லாமே கிளிக் பண்ணால் டைம் பார்த்திங்கன்னா 2 hours 54 minutes காட்டுது. நான் இதுக்கு ஐஎஃப்பி வாஷிங் மிஷின்ங்கிறதுனால ஐஎஃப்பி லிக்விட் தான் யூஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் ஊற வச்சு துவைக்கிற ஆப்ஷன் இருக்கும் இல்லையா, அதுலேயும் நம்ம லிக்விட் ஊற்றிக்க போகிறோம். 2 இடத்துலையுமே ஊற்றிக்க போகிறோம். இந்த ஐஎஃப்பி லிக்விட் மட்டும்தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். சேம் பிராண்ட் லிக்விட். ஊற வச்சு துவைக்கிறதுலையும் அதே மாதிரி நார்மலாக வாஷ் பண்ணுறப்போ யூஸ் பண்ணுவோம்ல, அந்த 2 செக்ஷன்லேயுமே நான் ஊற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு இதில் கம்ஃபர்ட்டும் ஃபில் பண்ணிக்கிறேன். நம்ம இப்போ வாஷ் பண்ணி பார்க்கலாம். நான் ஸ்டார்ட் கொடுக்க போகிறேன். ஆல்மோஸ்ட் ஒரு 3 hours கிட்ட வாஷ் பண்ண போகுது. பார்ப்போம் அந்த கரையெல்லாமே போகுதா அப்படின்ட்டு. மேக்ஸிமம் போகாதுன்னு தான் நினைக்கிறேன், ஏன்னா நம்ம டெய்லியாக யூஸ் பண்ணுற பொருட்கள், பெட்ஷீட், பெட் ஸ்ப்ரெட் அந்த மாதிரி ரெகுலராக யூஸ் பண்ணுறதுனா ஓகே. நம்ம கையில் இல்லை கெமிக்கல் வாஷ், ட்ரை வாஷ் பண்ணுற லெவலுக்கு மிஷின் வாஷ் பண்ணாதுன்னு தான் நினைக்கிறேன். ஸோ ஜஸ்ட் அ ட்ரை போட்டு பார்ப்போம் 3 hours. அப்புறம் நம்ம இது எவ்வளோ கரண்ட் யூஸ் பண்ணுதுன்னு தெரியல. 5 ஸ்டார் கம்மியான கரண்ட்டை யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அது கரண்ட் பில் வந்தால் தான் தெரியும். நான் எவ்வளோ வாட்டர் யூஸ் பண்ணுதுன்னு கால்குலேட் பண்ணலான்ட்டு ஒரு பக்கெட் எடுத்துகிட்டு அதில் அந்த வேஸ்ட் வாட்டர் போகும்ல, அந்த பைப்பை போட்டு வச்சுருக்கேன். இப்போ மெஷினும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ துவைச்சி முடிய போகுது. பார்த்திங்கன்னா இப்போ தான் ஒரு பக்கெட் தண்ணி ஃபில் ஆகி கொஞ்சம் வாட்டர் வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ ஒரு பக்கெட் தான் இது வரைக்கும் யூஸ் ஆகியிருக்கு. அந்த வேஸ்ட் வாட்டர் வர்ற பைப் தான் இது. மிஷின் வாஷ் பண்ணிகிட்டு இருக்கு. பரவாயில்ல, நம்ம ஒரு பக்கெட் துணியில் இவ்வளோ துணி வாஷ் பண்ணி அலாசிருப்போமானா கண்டிப்பாக கிடையாது. ஊற வைக்கிறதுக்கே அரை பக்கெட்டில் ஊற வச்சுருப்போம். அதுக்கப்புறம் அதை வாஷ் பண்ணுறதுக்கு ஒரு 1/2 பக்கெட் யூஸ் பண்ணுவோம். அப்புறம் நம்ம அலாசலுக்கு கண்டிப்பாக ஒரு 2 பக்கெட்ஸ்னாச்சும் யூஸ் பண்ணியிருப்போம். இது 1 பக்கெட் தான் எடுத்திருக்கு. இன்னும் 16 seconds தான் இருக்குது. இது நான் சோக் பண்ணி ஊற வைக்கும்ல, அப்போ எடுத்த வீடியோ. ஒரு 2 hours 50 minutes இருக்கும்போது எடுத்தது. இது இப்போ ஊற வச்சிட்ருக்கு துணியை. அது எவ்வளோ நுர வர மாதிரி கலந்த ஈகோ பபிள் வாஷ் அப்படிங்கிறதுனால நல்லா வாஷ் பண்ணிகிட்ருக்கு. ஊற வச்சப்போ எடுத்தது. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா பபுள்ஸ் எல்லாம் வர மாதிரி ஏர் சர்க்குலேட் பண்ணி வாஷ் பண்ணுது. அதனால தான் இவ்வளோ பபுள்ஸ் வருது. ஸோ மேக்ஸிமம் ஒன் ஆஃப் த பெஸ்ட் மெஷின் தான். நம்ம நார்மலான டெய்லி வியர் ட்ரெஸ்ஸஸ் வாஷ் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த காலரில் இருக்கலுக்கு அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் போயிடும்.
ஓவராக தண்ணி செலவாகலை. ஒரு பக்கெட், அதுக்கப்புறம் ஒரு 1/4 பக்கெட்டுக்கு கம்மியாக தான் போயிருக்கு. ஒரு 2 மக் தான் வெளியே போச்சு. அதுலேயே துணியெல்லாம் வந்து இது துவைச்சி முடிச்சிருச்சு, வாஷ் பண்ணி முடிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து பார்க்கலாம் கரையெல்லாம் போயிருக்கான்ட்டு. கரையெல்லாம் ரொம்ப சுத்தமாக போகலை, ஒரு அளவுக்கு தான் போயிருக்கு. அந்த மேலே இருக்க டஸ்ட்டு மட்டும்தான் போயிருக்கு. பட் அந்த டீப்பாக பிடிச்சிருந்த கரை எதுவுமே போகலை. மற்றபடி நார்மலாக தான் வாஷ் பண்ணி கொடுத்துருக்கு. ஸோ இந்த மாதிரி கரைக்கெல்லாம் ஏதாச்சும் ஸ்பெஷல் லிக்விட் யூஸ் பண்ணணும். அப்படி ரொம்ப பவர்ஃபுல்லான லிக்விட் யூஸ் பண்ணோம்னா மேபி ட்ரம்மு டேமேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த கரை எல்லாமே பாருங்களேன், அப்படியே தான் இருக்குது. ஜஸ்ட் அந்த மேலே இருந்த டஸ்ட் இருக்குல்ல, அது மட்டும்தான் போயிருக்கு. மற்றபடி கரையெல்லாம் சுத்தமாக போகவே இல்லை. ஸோ இது அகைன் ட்ரை வாஷ் தான் கொடுக்கணும். இதை நம்ம எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது இந்த கரை. அந்த பூச்சியோட வேஸ்ட்டு போல், அதனால அது அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை வாஷ் கொடுத்தாலும் போகுமான்னு தெரியல. நம்ம கொடுக்கும்போது ஷாப்பில் கேட்டுட்டு தான் கொடுக்கணும் போகுமா அப்படின்ட்டு. மற்றது எல்லாத்துலேயுமே நார்மலாக வாஷ் ஆகி தான் இருக்குது. ஸோ நான் ஆல்ரெடி வாஷ்டு க்ளோத் தான் போட்டேன். அந்த கரை போகணுன்னு தான் நினச்சி போட்டேன், பட் போகலை. ஓகே, நாட் பேட். இந்த ட்ரம்குள்ளேயே பார்த்தா மற்ற மெஷினுக்கும் ஐஎஃபிக்கும் நிறையா வித்தியாசம் இருக்குது. வித்தியாசமாக டிசைன் பண்ணியிருக்காங்க. நல்லா வாஷ் பண்ணணும், அதே மாதிரி டைம் சேவிங், அதுக்கப்புறம் அந்த வாட்டர் சேவிங். மெயினாக 1 பக்கெட்டில் இவ்வளோ ட்ரெஸ் துவைச்சது ஆச்சரியம் தான். இது வந்து 4 இயர்ஸ் வாரண்ட்டி இருக்குது, 10 இயர்ஸ் மோட்டார் வாரண்ட்டி இருக்குது. அதுக்கப்புறம் ஸ்பேர் பார்ட்ஸ்க்கும் 10 இயர்ஸ் வாரண்ட்டி இருக்கான். மற்ற எந்த மெஷினுமே வந்து 4 இயர்ஸ் வாரண்ட்டி கொடுக்கறது இல்லை. அதே மாதிரி இந்த 10 இயர்ஸ் வாரண்ட்டியும் இல்லை. இது வந்து அக்வா எனர்ஜி ஈகோ சேவிங்ஸ்னு கொடுத்துருக்காங்க. 5 ஸ்டார் ரேட்டிங் இருக்குது. மெயினாக பவர் சேவிங், அதே மாதிரி தண்ணி வந்து ரொம்பவே கம்மியாக தான் யூஸ் பண்ணுது. சில பேர் நம்ம நினைப்போம் நம்ம மெஷின் யூஸ் பண்ணால் வந்து தண்ணி அதிகமாக செலவாகும்னு. பட் அது உண்மை கிடையாது. ஆக்சுவலாக நார்மலாக நம்ம கையில் வாஷ் பண்ணுறத விட மெஷினில் தண்ணி கம்மியாக தான் போகுது. கண்டிப்பாக 1 பக்கெட்டில் நான் இவ்வளோ வாஷ் பண்ணியிருக்க மாட்டேன். இந்த மெஷினை நாங்கள் ஃபுல்லி க்ளோஸ்டு, அந்த கவர் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கோம். பைப் போடுறதுக்கான ப்ரொவிஷன் எல்லாமே இந்த கவரில் கொடுத்துருக்காங்க. நாங்கள் மெஷினும் ஆன்லைனில் தான் வாங்கினோம், கவரும் ஆன்லைனில் தான் வாங்கினோம். நாங்கள் ஆன்லைனில் வாங்குறப்போ இது 36,990 சம்திங் இருந்தது. ரேட்டிங் எல்லாமே பார்த்து தான் வாங்கினோம். 4.4 ரேட்டிங் கொடுத்துருந்தாங்க கஸ்டமர்ஸ் எல்லாமே. ஆல்மோஸ்ட் 19,000 ரேட்டிங்ஸும் 2,000 ரிவ்யூஸும் இருந்தது. அப்போ ஆன்லைனில் பாருங்கள் எவ்வளோ பேர் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்கன்னு. கிட்டத்தட்ட 19,000 பேர் ஆன்லைனில் இந்த மிஷினை வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. ரிவ்யூ கொடுத்தவங்க தான் 19,000 பேர். ரிவ்யூ கொடுக்காம எத்தனை பேர் இருப்பாங்கன்னு தெரியல. ஸோ இந்த மாதிரி தான் வந்து நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணோம். ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆர்டர் பண்ணோம். அவங்க வீட்டுக்கே வந்து டெலிவரி பண்ணிட்டாங்க. நான் ஷாப்பில் போய் இந்த மெஷின் ரேட் கேட்டப்போ 42,000 சொன்னாங்க. அது இல்லாமல் நமக்கு வந்து அந்த டிரைவிங் சார்ஜ் இருக்கும்ல, டெலிவரி சார்ஜ் எல்லாம் வந்தது. ஸோ எல்லாமே ஆன்லைனில் ஆர்டர் போட்டாச்சு. இது வந்து கவர் நான் ஆர்டர் போட்ட ஸ்க்ரீன்ஷாட். இது வந்து அமேசானில் ஆர்டர் போட்ட கவர். மிஷின் ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் போட்டிருந்தேன். கவர் வந்து 485 ருபீஸ் வந்தது. பட் ஆக்சுவலாக இந்த கவரோட ரேட் வந்து 700. இது வந்து ஐஎஃப்பி அந்த லிக்விட் மிஷினுக்கு யூஸ் பண்ணுவோம்ல, இந்த லிக்விட் தான். இதுவும் 500 சம்திங் தான் ஆன்லைனில். ஆன்லைனுக்கும் நம்ம நேரில் பார்க்குறக்கும் ரொம்பவே டிஃப்ரெண்ட் வந்தது. அப்புறம் எங்களுக்கு ஆன்லைன் வந்து கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆச்சு. ஸோ நாங்கள் மெஷின் ஆர்டர் போட்டோம். மெஷின் ஆர்டர் போட்டு மெஷின் டெலிவரி ஆனோடனே ஐஎஃப்பிலேருந்து எங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்தது. இந்த மாதிரி உங்களோட நியரஸ்ட் ஏரியாவில் இருக்க ஐஎஃப்பி சர்வீஸ் சென்டர்லேருந்து வந்து உங்களுக்கு இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அதை எப்படி மெஷின் ரன் பண்ணும் எல்லாமே ஒரு டெமோ மாதிரி சொல்லி கொடுப்பாங்க அப்படின்னு. மெஷின் டெலிவரியான அடுத்த நாள் ஈவினிங்கே அவங்க வந்து வந்துட்டாங்க. இவங்க வந்து எங்களுக்கு பக்கத்து ஏரியா பல்லடமில் இருக்க ஐஎஃப்பியோட சர்வீஸ் சென்டர்லேருந்து தான் வந்திருக்காங்க. ஸோ இன்ஸ்டலேஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம மெஷின் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ட்ரம்மை வந்து ட்ராவலில் வந்து டேமேஜ் ஆகக்கூடாதுன்னு 4 பக்கம் அந்த ஒரு பின் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த ட்ரம் ஷேக் ஆகக்கூடாதுன்னு அந்த பின்னை ரிமூவ் பண்ணி தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஸோ இப்போ அந்த ப்ராசஸ் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. 4 பக்கம் இருக்க அந்த பின்ஸையுமே ரிமூவ் பண்ணுறாங்க. இது நம்ம உள்ள ஒரு ட்ரம் பார்த்தோம் இல்லையா, அது ஷேக் ஆகாமல் இருக்கிறதுக்கு. ட்ராவல் அப்போ அதிகமாக ஷேக் ஆச்சுன்னா அந்த ட்ரம் டேமேஜ் ஆயிருமா. ஸோ எப்போவுமே எந்த மிஷின் வாங்கினாலும் இந்த மாதிரி பின் இருக்கும். அது எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ வந்து
அதை இன்ஸ்டால் பண்ணிட்டு இருக்காங்க. இனி வந்து அவங்க இன்ஸ்டலேஷன்லாம் முடிச்சுட்டு டெமோ காட்டுவாங்க நமக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, நாங்கள் ஆன்லைனில் வாங்கும்போது இதில் வந்து ரேட் மெஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வந்தது. எலித்தொலை ஜாஸ்தியாக இருக்கும்ல, நிறையா பேர்த்து வீட்டில் எலி ப்ராப்ளம் இருக்கும். அது வந்து மெஷின்குள்ளே போய் ஒயரெல்லாம் டேமேஜ் பண்ணக்கூடாதுன்னு ஒரு குட்டி ஷீட்ஸ் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அது எல்லாமே வந்து இவங்க அந்த ஹோலில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. கம்ப்ளீட்டாக மெஷின் ஃபுல்லாமே எங்கெங்கே ஹோல்ஸ் இருக்கோ எல்லாமே க்ளோஸ் ஆயிரும். இப்போ அவங்க வைக்கிறாங்கள அதுதான் அந்த இது. சப்போஸ் அந்த ஹோல்ஸ் இருந்ததுன்னா எலி வந்து ஈஸியாக அந்த ஓட்டை வழியாக போய் மெஷினில் இருக்க ஒயர்ஸ் எல்லாம் கட் பண்ணிடும். அது வந்து இங்கே கொடுத்துருந்தாங்க. இந்த மெஷினில் கீழேயுமே கொஞ்சம் கேப் இருக்குமாமா. அது எல்லாமே வந்து அந்த இதை வச்சு அடைச்சிட்டாங்க. அந்த ரேட் மெஸ் வச்சு கம்ப்ளீட்டாக அடைச்சிட்டாங்க. இப்போ வந்து ஒரு டெமோ கிளாஸ் மாதிரி சொல்ல போகிறாங்க. மெஷின் செக் பண்ணி பார்க்குறாங்க ஓடுதா இல்லையான்னு சொல்லிட்டு. ஸோ ஆன்லைனில் வாங்குறதுனால இன்ஸ்டலேஷன் ப்ராப்ளம் இருக்கும், சர்வீஸ் ப்ராப்ளம் இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்க தேவையில்லை. ப்ராப்பராக வந்து நேரில் வாங்குறத விட ஆன்லைனில் வாங்கும்போது சர்வீஸ் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து அவங்க கவர் வேணுமான்னு கேட்டாங்க. கவரும் அந்த மெஷினோட கவரும் அதுக்கப்புறம் லிக்விடும் இந்த மெஷினோட கீழே ஸ்டாண்ட் வைப்போம்ல அதெல்லாமே அவங்களே கொண்டு வந்திருந்தாங்க. பட் எல்லாமே வந்து ரேட் ஜாஸ்தியாக இருந்தது. கவர் வந்து 700 சம்திங் சொன்னாங்க. அந்த லிக்விடுமே வந்து 600 சம்திங் சொன்னாங்க. ஸோ நாங்கள் எல்லாமே ஆன்லைனில் போட்டுட்டோம். இப்போ வந்து டெமோ சொல்லுவாங்க. சாரீஸ் மட்டும் ப்ரைஸ் பண்ணுறது. காட்டன் நார்மல்னா காட்டன் நார்மல் துணி மட்டும். காட்டன் மேக்கப் ப்ளஸ்னா திக்கான காட்டன். ஸ்பின் ட்ரைனா ஸ்பின் மட்டும். டப்ளின்னா மந்த்லி ஒர்க் பண்ணுறது. அந்த பவுடர் போட்டு க்ளீன் பண்ணுறது. நம்ம ஆளுக்கு துணி உள்ளே போடுறோம் சார். 70% ஆளுக்கு வெளியே போகிறோம். மிச்சம் 30% அந்த பவுடர் போட்டு க்ளீன் பண்ணுவோம். அந்த பவுடர் சார் புரியுது. அந்த பவுடர் கொடுத்துட்டு போகலாமா? இல்லை இருக்குங்க, அதெல்லாம் வாங்கிடலாம். ஆன்லைன்லேயே 3 இது லிக்விடே 255 தான். 3 பாட்டில். எதுவுமே ஆன்லைனில் அந்த அளவுக்கு குவாலிட்டி வராது. அதுதான் ப்ராடக்ட் வாங்க. ஆன்லைனில் தான் மிஷினே வாங்கியிருக்கேன். அப்போ மிஷினே பொய்யுங்க இருக்குங்க. மிஷினே பொய்ன்னு சொல்லலை, அந்த அளவுக்கு வராது. ஓகே, அவங்க என்ன சொன்னாங்கன்னு கேட்டிங்களா? இந்த மாதிரி ஆன்லைனில் வாங்குற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே குவாலிட்டி கம்மியாக இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் இதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. என்னென்னா, இப்போ நம்ம ஆன்லைனில் ஆர்டர் பண்ணும்போது அது டேரெக்டாக ஒரு டீலர்கிட்ட இருந்தோ ஒரு மேனுஃபேக்சர்கிட்ட இருந்தோ நமக்கு வந்துடும். ஸோ இடையில இருக்க நிறைய டீலர்ஸ் இருப்பாங்க, நிறைய ஷாப் ஓனர்ஸ் இருப்பாங்களா, அவங்க கிடைக்கக்கூடிய லாபத்தை வந்து நமக்கு வந்து கம்மி பண்ணிப்பாங்க. இப்போ நம்ம ஒரு ஷாப்பில் போய் வாங்குறோம்னா கண்டிப்பாக அந்த மெஷினோட ஒரிஜினல் ரேட் 42னா ஒரு 500 1000 குறைச்சி கொடுப்பாங்க. ஏன்னா அந்த கடையில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு வந்து அவங்க சேலரி கொடுக்கணும், அவங்களுக்கு இன்சென்டிவ் கொடுக்கணும். அதே மாதிரி நிறையா செலவாகும் இல்லையா? அந்த டெலிவரி சார்ஜ்லேருந்து எல்லாமே அவங்க ஸ்பெண்ட் பண்ணணும். அந்த ஷாப்புக்கான வாடகை அந்த மாதிரி நிறையா இருக்குது. ஸோ அந்த ரேட் வந்து ஒரிஜினல் ரேட்லேருந்து 1000 2000 தான் தள்ளி கொடுப்பாங்க. இப்போ நம்ம நிறைய டீலர்ஸ் கிட்டேருந்து ஸ்கிப் ஆகி டைரெக்டாக நமக்கு வரும்போது அந்த அமௌண்ட்லாம் சேவ் ஆகி ஆன்லைன்லேருந்து ஒரு ஆஃபர் அப்படிங்கிற பேரில் வந்து நமக்கு அந்த ஆக்சுவல் ரேட்டில் வந்து கிடச்சிருது. ஆக்சுவலாக இந்த 36லேயே அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு லாபம் கிடச்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதோட கவர், அதுக்கப்புறம் அது கொடுக்கக்கூடிய லிக்விட், இது எல்லாத்துலேயுமே அவங்களுக்கு லாபம் இருக்கும். எல்லாத்துலேயுமே சரி பாதி லாபம் இருக்கும். பட் நம்ம ஆன்லைனில் வாங்கும்போது இது எல்லாமே வந்து அந்த ஆஃபருங்கிற பேரில் நம்ம டைரெக்டாக வாங்கிடுவோம். ஆன்லைனில் வந்து கிட்டத்தட்ட 19,000 பேர் ரேட்டிங் ரிவ்யூஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து சப்போஸ் ப்ராடக்ட் வந்து குவாலிட்டி இல்லைன்னா இவ்வளோ ரிவ்யூஸ் அண்ட் சப்போர்ட்ஸ் வந்திருக்குமா? இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம என்ன ப்ராடக்ட் வாங்கினாலும் அந்த ஆன்லைனோட அந்த வெப்சைட் வந்து ப்ராப்பராக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். இப்போ ஃப்ளிப்கார்ட் அமேசானில் தான் நம்ம முக்கால்வாசி ப்ராடக்ட் வாங்குகிறோம். அதில் ரிவ்யூஸ் வந்து நம்ம கண்டிப்பாக செக் பண்ணணும். அதே மாதிரி டெலிவரி வந்து நம்ம கண்டிப்பாக செக் பண்ணணும். நாங்கள் ஏன் ஃப்ளிப்கார்ட் சூஸ் பண்ணோம் அப்படின்னா அதில் வந்து ஓப்பன் பாக்ஸ் டெலிவரி, அதாவது மிஷினை கொண்டு வந்து அவங்க ஓப்பன் பண்ணி நம்மளுக்கு டெலிவரி பண்ணிட்டு போவாங்க. ஏதாச்சும் டேமேஜ் இருந்ததுன்னா நம்ம அப்போவே கூட திருப்பி கொடுத்துடலாம். அவங்க கொண்டு வந்த லிக்விடும் சேம் லிக்விட் தான். பட் அதுக்கு ஆக்சுவல் ரேட் என்னமோ அதான் அவங்க சொன்னாங்க. பட் ஆன்லைனில் 50% ஆஃபரில் நாங்கள் வாங்கினோம். கவரும் அதே மாதிரி தான். இது எல்லாமே நம்ம கொஞ்சம் ஆன்லைன் ப்ரிஃபர் பண்ணும்போது நமக்கு டெலிவரி சார்ஜஸ்லேருந்து நம்ம டேரெக்டாக ப்ராடக்ட் வாங்குறதுலேருந்து போகிற பெட்ரோல் செலவுலேருந்து எல்லாமே நம்ம வந்து சேவ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் கொஞ்சம் நமக்கும் சேவிங்ஸ் லாபம் இது எல்லாமே கண்டிப்பாக இருக்கும். சப்போஸ் நமக்கு ப்ராடக்ட் பிடிக்கல, மிஷின் ப்ராப்பராக ஒர்க் ஆகலை அப்படின்னா நம்ம ரிட்டர்ன் கூட பண்ணிக்கலாம். அதுக்கு ரிட்டர்ன் டேட்டும் ரொம்பவே தள்ளி தான் கொடுத்துருந்தாங்க. 20 days யூஸ் பண்ணிட்டு கூட நம்ம ரிட்டர்ன் பண்ணலாம் பிடிக்கலனா. அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ நாங்கள் ஆன்லைன் ப்ரிஃபர் பண்ணி வாங்கினோம். நம்மள நிறைய பேர் மிஷினில் ஆன்லைனில் போட்டு இதோட அக்சசரிஸ், அந்த கவர், ஸ்டாண்டு இதெல்லாமே நம்ம வந்து காசு கொடுத்து வெளியே வாங்கிக்கிறோம். பட் ஆக்சுவலாக ஸ்டாண்ட் நெசசரியான்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா ஸ்டாண்டு வச்சா சம்டைம்ஸ் வைப்ரேட் ஆகி அந்த மிஷின் மூவ் ஆகலாம். ஏன்னா அது ஸ்பின் பண்ணும்போது கண்டிப்பாக மிஷின் வைப்ரேட் ஆகும். ஸோ ஸ்டாண்டு கூட ஒரு அன்னெசரி விஷயம்தான்.
ஸோ உங்களுக்கு எது தேவையோ எதில் உங்களுக்கு சேவிங் இருக்கோ அதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணி வாங்குங்க. நாங்கள் இந்த எல்லா ப்ராடக்ட்ஸுமே ரிவ்யூ எல்லாமே செக் பண்ணி 2-3 டைம் எல்லாமே அனலைஸ் பண்ணி தான் வாங்கினோம். எங்களுக்கு இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே கண்டிப்பாக ரொம்பவே பிடிச்சிருக்கு, சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவும் இருக்குது. நாங்கள் மணியும் சேவ் பண்ணியிருக்கோம். நாங்கள் யூஸ் பண்ணுற வாஷிங் மிஷின், அதோட லிக்விட், அதுக்கப்புறம் அந்த கவர் எல்லாவோட லிங்க்கும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். யாருக்காச்சும் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், மிஷின் வாங்கணும், கவர் வாங்கணும், இல்லை அந்த லிக்விட் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக அந்த வெப்சைட்குள்ளே போகும். நீங்கள் அதை சூஸ் பண்ணி கார்டில் ஆட் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த மாதிரி யாராச்சும் மெஷின் வாங்கணும்னு உங்ககிட்ட சொல்கிறாங்க, மெஷின் வாங்கலான்னு ஐடியா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை வீடியோ. பாய்.